வெல்கம் டு மை மேத் ப்ளஸ் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 9th சப்ஜெக்ட் மேத்தமெட்டிக்ஸில் இருக்க வென் டயக்ராம் சம்ஸை எப்படி சால்வ் பண்ண சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 1.23 எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த வென் டயக்ராம் எப்படி சால்வ் பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். a minus b union c is equal to a minus b intersections a minus c using வென் டயக்ராம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த சைடு வந்து LHS, இந்த சைடு RHS சொல்லி நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த சைடில் வர ஆன்சர்ஸும் இந்த சைடில் வர ஆன்சர்ஸும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம LHS சைடு, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க பார்ட்ஸை எப்படி சால்வ் பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே B யூனியன் C நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? B யூனியன் Cனா எனக்கு முதல்ல இங்கே எத்தனை ஆல்பபெட் இருக்குது? ABC 3 ஆல்பபெட்ஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அதனால 3 சர்க்கிள்ஸை போட்டுக்கிறேன். A சர்க்கிள், B சர்க்கிள், C சர்க்கிளாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா B யூனியன் C எடுத்துக்கிறேன். B யூனியன் C சர்க்கிள்ஸோட நேம்ஸை ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? ABCன்னு மென்ஷன் பண்ணியாச்சு. இப்போ B யூனியன் Cனா எனக்கு எது பியோட சர்க்கிள்? இது. சியோட சர்க்கிள் எது? இது. ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம கலர் ஆர் ஏதாச்சும் லைன்ஸ் சும்மா அந்த இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரி லைன்ஸ் ஆர் கலர்ஸ் கொடுத்தா போதும். இதுதான் B யூனியன் C. அடுத்து நமக்கு என்ன இருக்குது? A மைனஸ் B யூனியன் C இருக்குது. A மைனஸ் B யூனியன் C எப்படி போடுறதுன்னா, A மைனஸ் B யூனியன் Cனா ஏல இருந்து B யூனியன் Cயை ஒமிட் பண்ணிடணும். அதுதான் மைனஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஒமிட் பண்ணிட்டு ஏவை மட்டும் கலர் பண்ணணும். அப்போ ஆல்ரெடி நம்ம B யூனியன் Cயை கண்டுபிடிச்சிருக்கோம். அதை ஒமிட் பண்ணிட்டு ஏல மிச்சம் என்ன பார்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம கலர் பண்ணணும். ஓகேங்களா? B யூனியன் C இருக்குங்களா? ஸோ இந்த B யூனியன் Cயை ஒமிட் பண்ணிட்டு ஏல மிச்சம் இருக்க பார்ட்ஸில் மட்டும் நம்ம கலர் பண்ணிருக்கோம். இது வந்து எனக்கு என்னது? LHS. அடுத்து RHS சைடில் பார்க்கலாம். RHS சைடில் ஃபர்ஸ்ட் எனக்கு ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? A மைனஸ் B. ஸோ நம்ம A மைனஸ் B எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் நேம் வச்சுக்கலாம். இப்போ A மைனஸ் பினா ஏலேருந்து B அப்படியே மைனஸ் பண்ணிவிட்டு ஏல மட்டும் கலர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்டில் மைனஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்டில் மட்டும் கலர் பண்ணுறேன். ஆனால் சியில் அது கலர் ஆகலாம். ஓகேங்களா? ஏன்னா ஏன்ற சர்க்கிளில் சின்றது பாதி சேர்ந்துருக்கு. எனக்கு தேவையான பியில் வந்து ஃபுல்லாக கலர் பண்ணக்கூடாது. பியை ஃபுல்லாகவே நான் ஒமிட் பண்ணிடணும். ஆனால் எனக்கு லைட்டாக அது சியில் கலர் ஆகலாம். ஓகேங்களா? அடுத்து A மைனஸ் C. A மைனஸ் C கண்டுபிடிக்கலாமா? A மைனஸ் Cனா ஏலேருந்து சியை ஃபுல்லாக ஒமிட் பண்ணோம். ஆனால் பியில் வந்து கலர் ஆகலாம். ஓகேங்களா? ஏன்ற சர்க்கிளில் இருந்து நம்ம சியை மைனஸ் பண்ணுறோம். சியை ஃபுல்லாகவே ஒமிட் பண்ணியிருக்கேன். ஏல கலர் பண்ணியிருக்கேன். ஆனால் அது பின்ற வட்டத்துக்குள்ளே லைட்டாக படலாம். ஓகேங்களா? அடுத்து எனக்கு ஃபைனல் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. A மைனஸ் B இன்டர்செக்ஷன்ஸ் A மைனஸ் C. A மைனஸ் B கண்டுபிடிச்சிருக்கோம், A மைனஸ் C கண்டுபிடிச்சிருக்கோம். இன்டர்செக்ஷன் என்ன? ரெண்டுத்துலையுமே இருக்கணும். ஓகேங்களா? காமனாக இருக்கிறதா நமக்கு இன்டர்செக்ஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துலையுமே நம்ம இங்கே கலர் பண்ணியிருக்கோம் பார்க்கலாமா? ரெண்டுத்துலையுமே ஃபர்ஸ்ட் எந்தெந்த பாட்டில் கலர் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த பாட்டில் நம்ம இங்கே கலர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே கலர் பண்ணியிருக்கோமா? எஸ். இந்த பாட்டில் இங்கேயும் கலர் பண்ணியிருக்கோம், இங்கே கலர் பண்ணியிருக்கோம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த பாட்டில் அதே மாதிரி கலர் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அடுத்து எனக்கு இங்கே கலர் ஆயிருக்கு, அது இங்கே கலர் ஆயிருக்கா? கிடையாது. ஸோ பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து எனக்கு இங்கே கலர் ஆயிருக்கீங்க, இங்கே ஆயிருக்கா? இல்லை. ஸோ இதையும் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ இதையும் நம்ம கலர் பண்ணக்கூடாது. எனக்கு ரெண்டுத்துலேயுமே கலர் ஆகியிருந்தால் மட்டும்தான் நான் இன்டர்செக்ஷனை பொறுத்த வரையும் அந்த இடத்துல கலர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், LHSல வர ஆன்சர்ஸும் RHSல வர ஆன்சர்ஸும் ஈக்குவலாக இருக்கா? ஸோ வென் டயக்ராம் வந்து ப்ரூவ்டு.